வெல்கம் டு ஃப்ரெண்ட்லி டாக் சேனல். ஐ எம் டாக்டர் அஜிதா லக்ஷ்மி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சளித்துள்ளலாம் எதுவுமே இல்லாமல் ரெகுலராகவே இந்த விக்ஸு ஹால்ஸு இந்த மாதிரி மிட்டாய்கள்லாம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. இதனால ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக இது ஒரு தவறான பழக்கம் தான். சொல்லப்போனால் இது போதை பழக்கம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அந்த மிட்டாய்களுக்கெல்லாம் நீங்கள் அடிமையானனால தான் அதை சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுது. எந்த தொந்தரவுமே இல்லாமல் இது ஒரு ரெகுலராக ஒரு ஹேபிட்டாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு தொண்டையில் புண்ணு வரலாம், எரிச்சல் வரலாம், நாக்கில் லிப்ஸ்லலாம் செவந்து போகலாம், பல்லு சொத்தையாகும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடோட டேஸ்ட்டே உணர முடியாமல் போயிடும். இதெல்லாம் நமக்கு தேவையாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தேங்க்யூ.